ஆர்வமெனும் கோயிலமைத்து அதில் அறிவென்னும் தெய்வத்தை நாட்டி அகங்காரமெனும் ஆணவத்தை பலி கொடுத்து புத்தி எனும் புஷ்பத்தால் மாலை சூட்டி பேரின்பமெனும் தீபத்தை ஞான ஒளியினாலேற்றி சரணகோஷம் முழங்கச் சபரிமலை தலைவரிடம் சேர வருவீரே ஜகத்தீரே ஐயனே ஐயனே ஐயனே. நீ அச்சங்கோவில் அரசனாய் ஆரியங்காவில் ஐயனாய் குளத்தூரிலே குழந்தையாய் எருமேலியில் தர்மசாஸ்தாவாய் சபரியில் தவஸ்வரூபனாய் அவதாரம் கொண்ட ஐயனே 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 ஐயனே. அச்சங்கோவில் அரசனை கண்டால் ஆஸ்திகம் வளரும் என்பர், ஆரியங்காவில் ஐயனை கண்டால் ஆணவம் அழியும் என்பர், அழுதா நதியில் நீராடினால் அமைதி கிடைக்கும் என்பர், புழுதி பூண்ட கால்களுக்கு உன் பூங்காவனம் மெத்தை என்பர், கரிமலை ஏறிவிட்டால் கணபதியின் அருள் என்பர், கரிமலை இறங்கிவிட்டால் கால்கள் செய்த புண்ணியம் என்பர், பம்பா நதியை அடைந்து விட்டால் சகல பாவங்களும் தொலையும் என்பர். ஐயனே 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 ஐயனே. சேவித்தெழுந்து நின்றேன் ஐயப்ப வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரியமேனி கண்டேன், மார்பில் பதக்கம் மாலை அசையக் கண்டேன், கைவளையல் கலகலவென மின்னக் கண்டேன், உனது தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், மங்களநாயகனை மனம் குளிரக் கண்டு மகிழ்ந்தேன், மங்களநாயகனை மனம் குளிரக் கண்டு மகிழ்ந்தேன் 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 ஐயப்பா.